நம்மளோட ஃபுட் வந்து 100% ஹலால். அதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். 100% ஹலால் தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். என் பேர் முகமது காலேசா. கடை பேர் வந்து காபா பிரியாணி. போன மாதம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஓப்பன் பண்ணோம். சிக்கன் பிரியாணி ஸ்வீட்டு ரைத்தா கல்யாண ஸ்டைலில் பண்ணுறோம். கல்யாண பிரியாணி எப்படின்னா வாழையில பிரியாணி ஸ்வீட்டு கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாமே வைப்பாங்க. அந்த ஸ்டைலில் தான் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். அந்த ஸ்டைலில் நல்லா டேஸ்ட் கொடுத்தோம். குவாலிட்டி ரெண்டுமே கொடுக்குறோம். 20 ரூபா பிரியாணி வந்து 20 ரூபா, ஹோட்டல் பிரியாணி வந்து 70 ரூபா. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒன்று ஸ்வீட்டு பச்சடி ஆனியன் எல்லாமே உண்டு. எல்லாமே நம்மள்கிட்ட குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட ரிவ்யூலாம் நீங்களே சொல்லுங்கள். நான் வந்துட்டு காபா பிரியாணி வச்சுருக்கேன். புருஷவாக்கம் ஓடிரி போகிற மெயின் ரோட்டில் கமேஷன் ஆப்போசிட்டில் இருக்குது. சிக்கன் பிரியாணி பார்த்தினா மட்டன் பிரியாணி பக்கெட் பிரியாணி அவைலபிள் இருக்குது. 999 கொடுத்துருக்கோம். பக்கெட் பிரியாணி 8 பேர் வரைக்கும் திருப்தியாக சாப்பிடலாம். பக்கெட் பிரியாணி கூட வந்து உங்களுக்கு எக் வரும், ரைத்தா வரும், ஸ்வீட் வரும், கத்திரிக்காய் வரும். திருப்தியாக இருக்கும். 8 பேருக்கு சாப்பிடலாம். அதே மாதிரி 1 பண்டிகை சிக்கன் 65 எக் ரைத்தா ஸ்வீட் கத்திரிக்காய் பிரியாணி சிக்கன் பிரியாணி இதெல்லாம் காம்போ கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட கண்டிப்பாக எங்கள் பண்ணுவோம். நீங்கள் வாங்க வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. மட்டன் பிரியாணி வந்து நாங்கள் ஃபங்க்ஷன்ஸும் செய்து கொடுத்துருக்கோம். பக்கெட் 2800 கொடுத்துருக்கோம். அது கூடயும் வந்து உங்களுக்கு ரைத்தா ஸ்வீட் கேசரி எக் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதர்வைஸ் நீங்கள் காம்போவாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 rupees சார்ஜ் வரும். 65 உங்களுக்கு இன்க்ளூடட் வரும். அதே மாதிரியே சிக்கன் பிரியாணிலையும் எக்ஸ்ட்ரா 200 வரும். உங்களுக்கு 65 இன்க்ளூடட் வரும். நம்ம ஷாப் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ ஊபர்ல இப்போதைக்கு இல்லை. நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து கண்டிப்பாக அது பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்ல கண்டிப்பாக அதுவும் சீக்கிரமாக பண்ணுவோம். டைமிங் வந்து காலையில் 11:30 to ஈவினிங் வந்து 7:30 வரைக்கும் ஷாப் இருக்கும். ஈவினிங்ல வந்து ஃப்ரைட் ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், சில்லி சிக்கன், சைனீஸ் ஐட்டம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாங்க வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஒர்த்தபிளா இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் வந்து 90 rupees கொடுத்துட்டு இருக்கோம். சில்லி சிக்கன் வந்து 100 கொடுத்துட்டு இருக்கோம். நூடுல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. செச்வான் நூடுல்ஸ், செச்வான் ஃப்ரைட் ரைஸ், மஞ்சூரியன் எல்லாமே. அதே மாதிரி சென்னையில எங்களுக்கு தெரிஞ்சது 999 8% சாப்பிட்ற மாதிரி பக்கெட் பிரியாணி யாருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஃபேமிலியோட வாங்க வந்து டேஸ்ட் பண்ணுங்க. ஃபேமிலியோட கண்டிப்பா எங்க பிரியாணி என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நீங்க தான் சாப்பிட்ற ரிவ்யூ சொல்லணும். கண்டிப்பா வாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. குழந்தை வந்து அல்லாவோட பெரிய கிஃப்ட். இதோட புகழ் எல்லாமே வந்து அல்லாவே வணக்கம் நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ என்ன பண்ண போறோம்னா ஒரு பக்கெட் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த பக்கெட் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 8 to 9% சாப்பிடலாம். இதனால சிக்கன் பிரியாணியோட பார்த்தீங்கன்னா ஸ்வீட் தராங்க, ஆனியன் ரைத்தா தராங்க, அப்புறம் வந்து பிரிஞ்சால் கிரேவி தராங்க. செம சூப்பர். ஆனால் இது வந்து ஒர்த்தா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இது வந்து 8 to 9% சாப்பிடலாம் போது ஒர்த்து தான். ஓகேங்களா? 999க்கு ஒர்த்து. பட் டேஸ்ட்டு ஒர்த்தா இருக்கான்னு பார்க்க போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா இது என்ன ஹோட்டல்னு கேட்டிங்கன்னா காபா பிரியாணி புரஷவாக்கத்தில் இருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பேக், அதாவது சிங்கிள் பேக் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 120. இதோட பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வருது, அப்புறம் 3 சிக்கன் 65 வருது, அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டு, பிரிஞ்சால் கிரேவி, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா இதெல்லாம் தராங்க. எக்கு தராங்க. இதுனா ப்ரோ 100 rupees தான். இது ஓப்பனிங்காக போட்ட ஸ்டிக்கர். அதனால் வந்து இப்போ அது எடுக்கணும். இப்போ 120 இது ஒர்த்தா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா சிக்கன் 65. இந்த ரேப்பர் ஃபுல்லாக சிக்கன் 65 தான். இது 100 rupees சிக்கன் 65. இதுவும் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். லெட் ஸ்டார்ட். பிரியாணி காபா பிரியாணியை பிரித்து மேயலாம். பார்த்தீங்கன்னா நல்லா செலஃபன் டேப்லாம் போட்டு நல்ல பேக்கிங்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே என்ன அப்படி பேக்கிங் பண்ணியிருக்கான் பார்ப்போம். பரவாயில்ல. ஒரு சில்வர் ஃபாயில் போட்டிருக்காங்க. 8 முட்டை வச்சுருக்காங்க. அதான் 8 to 9% சாப்பிட்லாம். ஓகேவா? உள்ளுக்குள்ளெல்லாம் சில்வர் ஃபாயில் போட்டிருக்கனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது சிங்கிள் பேக்கு. சிங்கிள் பேக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுக்குறாங்கன்னா சிங்கிள் பேக்கில் பிரியாணி ப்ளஸ் சிக்கன் 65 முட்டை, ஸ்வீட்டு, அப்புறம் பிரிஞ்சால் கிரேவி, அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தா
120க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா 120க்கு ஒர்த்து தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா இது இந்த மாதிரி வே ஆஃப் பேக்கிங் ப்ளஸ் கொஞ்சம் ஸ்டஃப்டாக கொடுக்குறாங்க. பிரியாணி பீசஸும் இருக்குது ப்ளஸ் சிக்கன் 65 கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, ஒரு டீசெண்டான ஒரு பேக்கிங்காக இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணி எதுவும் ஒன்று தான், ஒரே சேம் பிரியாணி தான். பட் இருந்தால் பக்கெட் பீசஸ் எடுப்போம், இதை கவுத்துடலாம். எனக்கு இருந்தாலும் ஒரு லெக் பீஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தோணுது. ஓகே, ஏதோ பிரியாணி பக்கெட் பிரியாணி வந்த உடனே இதுலேருந்து எடுக்கலைன்னா ஏதோ மனசு இன்னும் கஷ்டமாயிடும், அதனால இதுலேருந்து எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து இதோட செட்டு ஆனியன் ரைத்தா, பிரிஞ்சால் கிரேவி எல்லாமே கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்க பாருங்க, இந்த அளவுக்கு தராங்க. இது வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கணும். வாவ், எவ்வளோ ஸ்வீட்டு பாருங்களேன். பைனாப்பிள் கேசரி. ஐயோ, இது பசங்கிட்ட காமிக்கூடாது. ஓகே, இது நம்ம தனியாக ஆட்டே போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65. ஓகே நண்பா, பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேப்பில் இருக்கிறது சேம் தான், பேக்கிங் சேம் தான். நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தோம். ஓகேங்களா, இந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். பிரியாணி கிரைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா போன மாதம் தான் ஓப்பன் பண்ணாங்க. 1 மந்த் தான் ஆச்சு. குவாரண்டைனில் வந்து சரியாக ஓப்பன் பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து ஷாப் வெளியில் தெரியல, நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம எடுத்துட்டோம். 999க்கு ஒரு பக்கெட் பிரியாணி 8 to 9% சாப்பிட்லாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர், இவ்வளோ பெரிய பக்கெட் பிரியாணி 999 சூப்பர். ஏன்னா வெளியில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1600 போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இதோட உங்களுக்கு இந்த சிக்கன் 65 வந்து ஒரு பாக்ஸாக போனோன்னா 200 rupees எக்ஸஸ் ஆகும். பிரியாணி எடுத்துருவோம். இந்த குக்கிங் வந்து பண்ணுறது யாருன்னா முஸ்லீம் பாய் வீட்டில் கல்யாணத்துக்காக பண்ணுற ஒரு பாய் தான் வந்து உங்களுக்கு ஸ்டாஃபை வச்சுருக்காங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பட் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. டேஸ்ட் நல்லா அரோமா நல்லா இருக்குது, ஸ்மெல்லு மனம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அரோமா நல்லா இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா வர பீசஸை பார்த்து போயிடலாம். நல்லா வெந்திருக்கு, நல்லா பிளெண்டாக இருக்குது, அந்த அரோமா தான் சூப்பர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேக்லேயே உங்களுக்கு சிக்கன் 65லாம் உங்களுக்கு கவர் ஆகிடுது. ப்ளஸ் ஒரு சிங்கிள் பேக் வாங்கினாலே உங்களுக்கு வந்து ஒரு 2 பெரிய பீஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு 3 சிக்கன் 65 வருது, முட்டை வருது, பிரிஞ்சால் கிரேவி வருது, ஸ்வீட் தராங்க. இது ஓகே, நல்லாவே இருக்குது. இந்த பக்கெட் வாங்கினீங்கன்னா ஒர்த்தா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த். இதோட பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு போயிடலாம். என்ன சொல்கிறேன், பைனாப்பிள் கேசரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது ஸ்வீட்டு. நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் கிரேவி, கத்திரிக்காய் நல்லாவே இருக்குது. பட் ஸ்பைசி கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்பைசஸ் போட்டால் நல்லாயிருக்கும். முட்டையோட ஒரு வாய்ப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. முட்டையோட இருக்கும்போது ஆஹா, டேஸ்ட் இஸ் நைஸ், நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நான் ரேட்டிங் தருவேன். இதுதான் ரேட்டிங்கு. பிரியாணி ஒர்த்தா இல்லையானா ஒர்த்து. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சாப்பிடலாம், அழகாக சாப்பிடலாம். 8 members அழகாக 999க்கு அழகாக சாப்பிட்டு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 அப்படின்னா எள்ளெல்லாம் மேலே வந்து கார்னிஷ் போட்டு வச்சுருக்காங்க. சிக்கன் 65 கலர்ஸ் இல்லை, பிரியாணி சூடாகவே இருக்குது, ஒரு மாடரேட் சூடாகவே இருக்குது. சிக்கன் 65 ஆரிஷு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய் நண்பா, ஜெய் ஹிந்த்.